டு தியாஸ் கிச்சன். இன்னைக்கு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சிக்கன் 65க்கு வந்து மசாலா பேக்கெட் வச்சுருக்கேன். சிக்கன் 65 மசாலா, சால்ட்டு, தயிர் பேக்கெட்டு, சால்ட்டு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணி மசாலா மாதிரி பஜ்ஜி மாவு பதத்துக்கு பேக் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒவ்வொரு பீஸ் சிக்கனை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். பரட்டி ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா பரட்டி இப்படி ஊற வைக்க போகிறோம். இந்த சிக்கன் நல்லா மசாலாவில் பரட்டி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கலர் வேணும்னா கேசரி கலர் ஆரஞ்சு கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. சும்மா நார்மல் சிக்கன் 65 மசாலாவும் தயிர் பாக்கெட்டில் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணேன், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணி பரட்டி வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் பூண்டெல்லாம் தட்டி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் வறுக்கையில். நீ வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 1/2 மணி நேரம் இது வந்து ஊறணும். ஊறினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அரிசி மாவு கலந்துருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன், சாரி. அரிசி மாவு, உப்பு, சிக்கன் 65 பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஊறட்டும். ஃபேன் காற்றுல கொஞ்சம் காய வைப்போம். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு 1/2 hour கழிச்சு இதை வறுக்கலாம். ஓகேவா? பை. சிக்கன் வறுக்கிறதுக்கு இப்போ எண்ணெய் ஆட் பண்ணி கடாயில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா எண்ணெய் லைட்டாக பாருங்கள் சூடு ஏறிடுச்சு. நம்ம சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். பாருங்க சிக்கன் அதில் ஊற வச்ச சிக்கன் எடுத்து உள்ளே போட்டாச்சு. இது ஃப்ரை ஆகணும். அதுக்கு ஃபுல்லாக வச்சுங்க. கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கிறேன். எடுத்துக்கிட்டு நீ பரட்டிட காமிக்கிறேன். நம்ம அரிசி மாவு போட்டுறதுனால கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா இதாக இருக்கும். இப்போ பாருங்கள் மசாலாவும் தனியாக பிரிஞ்சு வரல, நல்லா ஒட்டிருக்கு. ஏன்னா அரிசி மாவு போட்டீங்கன்னா கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருக்கும். பரட்டி விட்டுருக்கு. நல்லா பாருங்கள் பரட்டி விட்டுருக்கோம். நார்மலாகவே அரிசி மாவு நீங்கள் எந்த ஒரு இது வறுக்கிறதா இருந்தாலும் அதில் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சூடோடு சாப்பிடல நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து நல்லா எல்லா சிக்கனையும் வறுத்தாச்சு. வறுத்துட்டு அதில் மேலாப்பில் வெங்காயம், கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து லெமன், பாருங்கள் லெமன் இது பண்ணியாச்சு. திரும்பியும் லெமன் எல்லா இதுலேயும் இது பண்ணுற மாதிரி இது பண்ணிவிட்டு புளிஞ்சாச்சு. இனி எல்லாத்தையும் ஒரு கிளறி குலுக்கி விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேவா?